Hi friends, welcome to Wild Wolf Reaction. First of all, எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்யூ மை டியர் ஃபேமிலிஸ். ஏன்னா பர்த்டேக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டட் விஷஸ் ஸோ மெனிஸ் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லை. பர்த்டே தெரிஞ்சு சர்ப்ரைஸும் பண்ணியிருந்தாங்க. ரியலி என்ன வார்த்தை சொல்லுது சார், எனக்கு இந்த மூமெண்ட் சொல்லணும்னா எனக்கு அது ஆனந்த கண்டிப்பாக வரல, அதுக்காகவே வந்துச்சு. அதான் அது மட்டும்தான். அது இல்லாமல் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது இது பர்த்டே முடிஞ்சு ஒரு நாளுக்கு அப்புறம் தான் பார்த்துருப்பீங்க. தேர்ஸ்டே முடிஞ்சது 22 என் பர்த்டே, செப்டம்பர் 22 மை பர்த்டே ரைஸ். ஸோ இது நீங்கள் பார்க்கும்போது 24th பார்ப்பீங்க நினைக்கிறேன் இந்த வீடியோ லான்ச் ஆகுது. ஸோ என்ன சொல்லணும்னு தெரியல எனக்கு. ஒரு சப்ஸ்கிரைப் ப்ரோ உங்களுக்கு மேம்பர் ஆப்பிட்டர் சப்ஸ்கிரைப் ப்ரோ சொல்லிட்டு நிறைய புரிஞ்சுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா என் ஃபேமிலிஸ் பண்ணுவாங்க, அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்க, என் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப க்ளோஸாக லைவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் பண்ணுறது ரொம்ப ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் தான் இருந்தது. பர்த்டேக்கு பெஸ்ட் கிஃப்ட்னு சொன்னால் ஒரு விஷயம் தான் கைஸ் சொல்லணும். என்ன சொல்ல தெரியல, எனக்கு வார்த்தையே வரல அது சொல்லும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நோ ப்ராப்ளம். இப்போ நம்ம இப்போ தான் பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபஸ்ட்டு போட்டிருந்த பெட் ரியாக்ஷன் வீடியோவுக்கு நான் நிறைய ரெஸ்பான்ஸ் கம்மியாக வந்ததுனாலும் சரி, நம்ம கமெண்ட்ஸும் ஒருத்தவங்க கேட்டுருந்தாங்க. அந்த கமெண்ட் வேணால் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட முடிஞ்சா நான் போடுறேன். இந்த சைடில் உங்களுக்கு ரைட் சைடு, என் ரைட் சைடில் நான் போடுறேன். உங்களுக்கு வந்து ஐ திங்க்ஸ் உங்களுக்கு லெஃப்ட் சைடு வரும்னு நினைக்கிறேன், எனக்கு ரைட் சைடு சரிங்களா போடுறேன் இமேஜஸ். நான் வந்து ப்ரோ சூப்பராக இருக்குது, பார்ட் 2 போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து ப்ரோ வீடியோ கொஞ்சம் குவாலிட்டி மீன்ஸ் அந்த வீடியோ வந்து சின்னதாக இருக்குது, நீங்கள் வேணால் அது கொஞ்சம் பெருசு பண்ணுங்கள், பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அது நான் இந்த வீடியோவில் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, சரிங்க. ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிடலாம். லெட்ஸ் கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் டைம் வேஸ்ட் இந்த வீடியோ பார்க்கலாம். 3, 2, 1 ஸ்டார்ட். Semua bendera. Training, take 1.
hả? Sao mừng lượm? Ôi ơi. காய்ஸ் உண்மையாக சொல்ல போனா சிரிச்சு இந்த பாட்டும் வந்து நல்லா தான் இருந்தது. வீடியோ சிரிச்சிருச்சு. என்னன்னா அதில் வந்து எனக்கு பிடிச்சது பார்த்தீங்கன்னா 3 வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தேன். அந்த பிளாக் கேட் அந்த பாத் டப்ல இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பிடிச்சிருந்தது. செகண்ட் சொல்ல போனால் அந்த லாஸ்ட்டாக அந்த ஒயிட் பூனை பற்றி அது கட்டம் பார்த்தீங்களா, அது ரொம்ப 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 சாமிங், ரொம்ப க்யூட்டாக, ரொம்ப அழகாக இருந்தது. அது ரொம்ப பிடிச்சா அந்த ஒயிட் பூனை பற்றி கடைசியாக கத்துறது அழகாக இருந்தது, க்யூட்டாக. ஏன்னா அது வந்து பூனை ஊட்டி நம்ம வளர்த்தவங்களுக்கு தெரியும், வள மீன்ஸ் பெரிய பூனைலேருந்து குட்டி பூனைலேருந்து வளர்த்தவங்க அந்த குட்டி பூனை கட்டும் போது அது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். ஸோ நானும் பூனை குட்டி வளர்த்ததுனால அந்த குட்டி பூனை கத்துறது ரொம்ப அழகாக க்யூட்டாக. ஸோ அதே பூனை குட்டி நானும் வச்சுருந்தேன். நல்லா பூனை குட்டி அது கற்றுக்கணும். மூணாவது பிடிச்சிருந்தா அந்த ஒயிட் பூனை வந்து அந்த சாக்ஸு மீன்ஸ் நான் காலை நக்கி இருக்க மாட்டீங்களா, ஒயிட் பூனை இல்லை சாரி, அந்த ப்ரௌன் அண்ட் கிரீன் அந்த மாதிரி பூனை வந்து காலை நக்கம் பார்த்தீங்களா, அது நக்கின போது காலை பிரிவு நோட்டும் போது பார்த்துட்டு அந்த காலை மறுபடியும் நக்கம் பாருங்க. அந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ரியாக்ஷன் லுக்கு நல்லா இருந்தது, அது தோணிது. அதுதான் ஓவரால் சொல்லலாம், வீடியோஸ் நல்லா இருக்குது. எனிவேஸ் கைஸ், நான் சிரிச்சு ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நீங்களும் இது மாதிரி அந்த வீடியோ பார்த்து சிரிச்சு என்ஜாய் பண்ணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். சில பேர் நம்ம வந்து பார்ட் 1 பார்க்காம வந்திருந்தீங்கன்னா பார்ட் 1 வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்க் தரேன், போய் பார்ட் 1லையும் பாருங்கள், பார்ட் 2 வந்து பாருங்கள். ரெண்டும் பார்ட் 1 பார்த்தா பார்ட் 2 புரியும், ரெண்டும் டிஃப்ரென்ஸ் தான். பார்ட் 2 பார்ட் 1 பாருங்கள், பார்ட் 1 இருக்கும், பார்ட் 2 பாருங்கள். ஆஸ் யூஸ் அது உங்களுக்கு விஷயம் தான். அதே மாதிரி கைஸ், நான் இப்போலாம் பார்த்தேன் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப யாரும் பார்க்க மாட்டேன், வியூவர்ஸ் நிறைய இருக்குது. சொல்லப்போனால் அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வியூவர்ஸ் நிறைய பார்க்குறாங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்க கைஸ். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் பண்ண சொல்லுங்கள். அவங்க ஏதாச்சும் தாட் கமெண்ட் பண்ணாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ண சொல்லுங்கள். அது என்னதான் நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், இல்லை நான் ஆக்ஷன் பண்ணுறது சரி, பேசுகிறது இல்லை, எனிவேஸ் உங்களுக்கு என்ன தோணும் இது செட் ஆகலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் நான் சேஞ்ச் பண்ணி ட்ரை பண்ணுறேன் கைஸ், ஓகேங்களா. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். உங்களுக்கு பெரிய உங்கள் நண்பன் ஹரிபிரசாத் சைனிங் ஆஃப். Bye bye. Stay safe, stay alive. Wear your mask. Use sanitizer. Okay. Bye.